மக்களே சுட்டு எரிக்குது வெயில். கோயம்புத்தூர்லேயே இந்த போடு. நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? ஒன்றுமே முடியலைங்க. காலையில் 8:30 to 9க்கே மொட்டை மாடியில் போய் ஒர்க் பண்ண முடியல. அவசரமாக சின்னதாக ஒரு ஹார்வெஸ்ட். வெல்கம் டு மை மொட்டை மாடி. செண்பக பூக்கள் நல்ல ஹைட் போயிடுச்சு. அந்த மரம் ஓரளவுக்கு தான் பறிக்க முடிஞ்சது. கண்டிப்பாக கீரை சேர்த்தியே ஆகணுங்கிற அளவுக்கு பயங்கரமான ஹீட்டு. அதனால் இன்றைக்கி இந்த பருப்பு கீரை அடிக்கடி நிறைய ஷார்ட்ஸ் சொல்லியிருப்பேன். கொஞ்சம் முத்தலாகவே போயிடுச்சு பூக்கள் வர்ற அளவுக்கு. இதுக்கு முன்னாடி எடுத்துகிறோம். அடுத்து தொய்யக்கீரை, ரக்கிரி, அப்புறம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சுங்க. ஒரே ஒரு நாட்டு தக்காளி, அப்புறம் மஞ்சள் தக்காளி. இது சும்மாவே சாப்பிட்லாம், நல்ல இனிப்பாக இருக்கும், புளிப்பே இருக்காது. அடுத்து இலைப்பிரண்டை. அது ஓடி போயிட்டு அப்படியே நான் ஏற்றி விடுவேன். அது நான் அடங்கப்பாட்ட கீழே தான் போவேன் அப்படின்ட்டு கீழேயே என்னமோ நல்லா படுறது இலைப்பிரண்டை. கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணும். ஸோ துவையலுக்காக இலைப்பிரண்டை எடுத்துக்கிட்டேன். சின்னதாக ஒரு ஹார்வெஸ்ட் வாங்கி இதெல்லாம் டேபிளில் எப்படி மாறி இருக்குங்கிறத அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். ஹாப்பி கார்டனிங்.